என்ன பாவத்தை செய்தேன் அம்மா? யார் கொடியை நான் கெடுத்தேன் இறைவா? என் வாழ்க்கை ஏன் அம்மா இப்படி மாற வேண்டும்? அம்மி மிதித்து அருந்ததை பார்த்து அரசாணிக்கால் சாட்சியாக வைத்து அழகுபடி என் கழுத்திலே என் காதலர் மீது என் தாலி கட்டுவார் என்று எதிர்பார்த்தேனே. என் எதிர்பார்ப்பு எல்லாம் வீணாக போய்விட்டது அம்மா. நான் என்ன பாவியா? நான் என்ன அபாகியவதியா? நான் பெண்ணாக பிறந்தது பாவமா அம்மா? நான் பெண்ணாக பிறந்ததை விட ஒரு புடி மண்ணாக பிறந்திருக்க கூடாதா? ஒரு புடி மண்ணாக பிறந்திருந்தாலும் பூமிக்காவது வரமாக வாழ்ந்திருப்பேனே தாயே. நான் பிறந்து வளர்ந்து என்ன லாபத்தை கண்டேன் அம்மா? அம்மா எங்கோ போய் விடுகின்றது இடி என்று நினைத்தேனே. கடைசிகள் என் தலை மீதுதான் விடுகின்றது என்று தெரியாமலே போய்விட்டது அம்மா. அம்மா பட்ட காலிலே படுக்கின்ற குடியை கெடும் என்பார்களே, அது என் வாழ்க்கையிலே நடந்து விட்டது தாயே. திக்கற்றவருக்கு தெய்வம் தான் துணை என்பார்களே, எந்த தெய்வமும் எனக்கு துணை இல்லாமலே போய்விட்டது அம்மா. நான் என்ன பாவியா? நான் என்ன அபாகியவதியா அம்மா? எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டேன் தெரியுமா? என் ஆசை எல்லாம் வீணாசையாக போய்விட்டது தாயே. இப்படித்தான் வாழ போகிறோமே என்று மனக்கோட்டை கட்டி வைத்திருந்தேனே. என் மனக்கோட்டை எல்லாம் இடிந்து மண்மேடாக மாறிவிட்டது அம்மா. என்னை பெற்ற தாய் இருந்திருந்தால் நல்லதொரு மாப்பிள்ளையை பார்த்து திருமணம் செய்து வைத்திருப்பார்களே. தாய் இல்லாததான் நான் தழுதலை பெண்ணாக மாறிவிட்டேனா? என் வாழ்க்கை திசை மாறிவிட்டதா? என்னை பெற்ற மாதா என்னை முந்தி தவமிருந்து 300 நாள் சுமந்து என்னை தாளாட்டி தீராட்டி பாலூட்டி பள்ளிக்கு முன்பதாக சென்று வா மகளே என்று பின்பதாக அழகு பார்க்கக்கூடிய என்னை 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாயே, நீ இல்லாத பாவி நான் கத்துகின்றேன், கதறுகின்றேன் அம்மா. ஆறுதல் சொல்லக்கூட ஆள் இல்லாத அனாதை போல அழுகின்றேனே அம்மா. உலகத்திலே தாய் இல்லாமல் மட்டும் எந்த பெண்ணுமே வளரக்கூடாது தாயே. அம்மா பெண்களாக பிறப்பதே பாவப்பட்ட பிறவி அம்மா. அதுபோல் என்னை போல பாவி உலகத்தில் யாருமே பிறந்திருக்க கூடாது தாயே. அம்மா என்னை பெற்ற தாய் என்னை கருவிலே கலைத்திருக்க கூடாதா? என்னை பெற்ற தாய் இறக்கும் பொழுது எனக்கு ஒரு துளி விஷத்தை கொடுத்திருக்க கூடாதா? அம்மா என் வாழ்க்கையே கேள்விக்குறியாக மாறிவிட்டது. இந்த தாய் இல்லாத பெண்ணை பாருங்கள் ஐயா. இந்த தாய் இல்லாத பெண்ணை பார்த்து ஐயா